வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, விவசாயத்தில் எப்படி அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் உழவு ஓட்டி அடுத்த பயிர் நடுறாங்களோ அதே மாதிரி மாடி தோட்டத்துலேயும் கெட்டியாக இருக்க மண்ணெல்லாம் நல்லா பொல பொலன்னு ஆக்கணும்னா தான் நல்ல ஈல்டு எடுக்க முடியும். விவசாய நிலத்தை மண்ணை பொல பொல பார்க்கறதுக்கு அந்த காலத்தில் ஏர் ஓட்டினாங்க, இப்போல்லாம் வந்துட்டு டிராக்டர் வச்சு உழுவுறாங்க. ஆனால் அதே மாடி தோட்டத்தில் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? அதனால் முந்தின வருட அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் பேக்கில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்து கொட்டி அதை பொல பொலப்பாக்கி அதுக்கப்புறமா தான் ஃபில் பண்ணி விதை போடணும். அதாவது பிப்ரவரியில் ஈல்டெல்லாம் முடிச்சுட்டு மார்ச் ஏப்ரல் மே காலங்களில் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அதுக்கு உரமெல்லாம் தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு மறுபடியும் ஜூன் மாதத்தில் விதை போட ஆரம்பிச்சிடலாம். அந்த பேக்கை ஃபில் பண்ணி விதை போடுறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கெட்டியாக இருந்த மண்ணெல்லாம் நல்லா பொல பொலன்னு கலந்து விட்டு சாக்கில் அள்ளி வச்சுக்கலாம். காய்கறி விளைச்சல் எடுத்த பேக்கெல்லாம் மண்ணை கொட்டி கலந்து வச்சுக்கிட்டோம். மிச்சம் இருக்க அந்த மூலிகை செடியிலலாம் அந்த மண் அப்படியே மேலாப்பில் கிளறி விட்டோம்னா போதும். ஏன்னா வெயில் காலத்தில் காய்கறி செடி பராமரிக்கிறதுக்கு தான் ரொம்ப சிரமப்படணும். ஆனால் இந்த மாதிரி மூலிகை செடியெல்லாம் நல்லாவே வளரும். அதனால் இந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம் மேலாப்பில் இருக்க மண்ணை அப்படியே கொத்தி விட்டு பொல பொலன்னு ஆக்கினா போதும். வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது மண்ணெல்லாம் எடுத்து கொட்டி கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அது இப்போ வெயில் காலம் முடியும் போது பேக்கில் மறுபடியும் மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி விதை போட ஆரம்பிச்சிடலாம். பேக்கில் மண் ஃபில் பண்ணும்போது நம்ம வீட்டில் காய்கறி கழிவுலாம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது இந்த மாதிரி நடுவில் போட்டுட்டு அதுக்கு மேலே மண் கொட்டி ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு சில பெரிய பெரிய பேக்லலாம் மண்ணை கொட்டி நிரப்பிட்டு எடுத்து வைக்கிறதுனா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா மண்ணை கொட்டி ஃபில் பண்ணிக்கலாம். இவர் எங்கள் நெய்பர்ஹுட். அப்பாவுக்கு வந்து இந்த தோட்டம் வெஜிடேஷன்லாம் ரொம்ப ஆர்வம் அதிகம். அதனால் இந்த முறை அப்பா தான் சீட் போட்டு ஆரம்பித்து வைக்க போகிறாரு. நான் வந்து தோட்டம் சின்னதாக இருக்கிறதுனால அடிப்படையாக வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் விதை தான் போடுறேன். அதாவது வெண்டை, கத்திரி, தக்காளி, முள்ளங்கி, கொத்தவரை, அப்புறம் கீரைகளில் புளிச்சக்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, வெந்தயம், கொத்தமல்லி. விதையெல்லாம் நடும்போது ரொம்ப மேலாப்புலையும் போட்டக்கூடாது மண்ணில், அதுக்காக ரொம்ப ஆழமாகவும் போட்டக்கூடாது. நம்ம ஒரு விரல் அளவுக்கு மண்ணுக்குள்ளே போனால் போதும். விதையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியை தொளிச்சு விட்டுடலாம். அப்புறம் இதுக்கு முன்னாடி பதிவில் கவர்மெண்ட் ட்ரிப் இரிகேஷன் கிட் பற்றி சொல்லியிருந்தோம். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ட்ரிப் இரிகேஷன் கிட்டில் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இதில் ப்ளஸ் என்னென்னா, செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுற வேலை மிச்சமாகும். ஏன்னா தோட்டம் ஆரம்பித்தோம்னாவே செடிக்கு தண்ணி ஊற்றுறது தான் பெரிய வேலையே. அது இல்லாமல் இதில் தண்ணி சொட்டு சொட்டாக வரதுனால பேக்கில் எப்பயும் ஈரப்பதம் இருக்கும். அதனால் செடியும் நல்லா செழிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனங்கிறதுனால மண்ணும் அவ்வளோ சீக்கிரம் கெட்டியாகாது. ஆனால் இந்த மாதிரி சொட்டு நீர் பாசன வசதி அமைச்சதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தோட்டத்துக்கு எலி வராமல் பார்த்துக்கணும்.
ஏன்னா தோட்டத்தில் எலி வந்துருச்சுன்னா அது தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த மாதிரி டியூபெல்லாம் கட் பண்ணி விட்டுருது. இது ஒன்று தான் இதில் மைனஸ் பாயிண்ட். அதனால் தோட்டத்தில் எலி வராமல் பார்த்துக்கணும். அதே மாரி எலி வந்து இந்த மாதிரி கடிச்சு போட்டுருச்சுன்னா அதுக்கு ஜாயிண்டர்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி ஜாயிண்டர் எதுவும் லூஸில் தனியாக கிடைக்கலன்னா இந்த ட்ரிப் கிட் வந்து 60 பேக்கு தண்ணி விடுறதுக்கு வைக்கலாம் இல்லையா, அதை வந்து ஒரு 50 பேக்காக பிளான் பண்ணிவிட்டு ஒரு 10 ஜாயிண்டரை ஸ்பேராக வச்சுக்கலாம். அந்த மாதிரி எலி கட் பண்ணி விட்ட டியூபெல்லாம் அந்த ஜாயிண்டர் வச்சு இப்போ ரீஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம பேக்கை வந்து தரையில் தான் வைக்க போகிறோன்னா முடிஞ்ச வரைக்கும் ரவுண்ட் பேக் மட்டும் வாங்குங்க. இந்த மாதிரி ரெக்டாங்குலர் பேக்கெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா 4 பக்கமும் ஆங்கிள் வச்சு வைக்கிறவங்களுக்கு தான் இந்த ரெக்டாங்குலர் பேக் செட் ஆகும். தரையில் வைக்கும் போது ரவுண்ட் பேக் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆங்கிள் இல்லாமல் இந்த மாதிரி எவ்வளோ தான் சப்போர்ட் கொடுத்து வச்சோம்னாலும் அந்த மண்ணெல்லாம் சரிஞ்சிக்கிட்டு தான் போகும். அதுலேயும் டெப்த்து கம்மியாக இருக்கிற ரெக்டாங்குலர் பேக் வாங்கவே வேண்டாம். அது எதுக்குமே யூஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா டெப்த்து அதிகமாக இருந்தால் கூட கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து வச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி டெப்த்து கம்மியாக இருக்கிறதுல சுத்தமாக எந்த செடியும் வைக்க முடியாது. இல்லை தெரியாமல் ஏற்கனவே வாங்கிட்டா கூட அதில் கொத்தமல்லியோ இல்லை வெந்தயக்கீரையோ மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக் ஃபில் பண்ணி விதையெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இனிமேல் அடுத்த பதிவில் செடி வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாடியில் ஒரு 4 செடி வளர்ப்போம். நன்றி.